ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம டெக் கேர் பேஜில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட இன்றைக்கி மேக்புக் ஏர் வந்திருக்கு. ஸோ இதில் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிவைஸ் வந்து உங்களுக்கு பூட் ஆக மாட்டேங்குது. ஸோ அதை நம்ம டிவைஸை ரிமூவ் பண்ணி உள்ளே செக் பண்ணி பார்த்ததில் மதர் போர்டில் ஷார்ட் காட்டுது. ஸோ மதர் போர்டு ஃபுல்லாக வேல்யூஸ்லாம் செக் பண்ணும்போது மதர் போர்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ டிவைஸில் பேக் பண்ணோன்னா தான் உங்களுக்கு ஷார்ட் ஆகுது. ஸோ நம்ம செக் பண்ணி பார்த்ததில் ஆன் ஆஃப் போர்டு போர்டு வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. ஏன் இந்த போர்டு டேமேஜ் ஆகிருக்குன்னா, கஸ்டமர் ஃப்ரண்ட் சைட் ஸ்பீக்கர் வழியாக தண்ணி போய் ஸோ ஸ்பீக்கர் வழியாக உங்களுக்கு அந்த போர்டும் டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இப்போ நம்ம அந்த போர்டும் ஸ்பீக்கரும் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் சவுண்ட் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா சாருக்கு மேக்புக் ஏர் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எப்படி சார் இருக்குது ஃபீட்பேக்? சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக ஒர்க் ஆகுது, ஸ்பீக்கர்லாம் பக்கம் ஒர்க் ஆகுது, பவர் ஆன் ஆகுறதெல்லாம் நீட்டாக இப்போ சார் உங்கள் கண்ணு முன்னாடி தானே சார் பண்ணி கொடுத்தோம்? ப்ரைஸ் எல்லாம் அஃபோர்டபுள் தானே? ஆமாம், அஃபோர்டபுள். ஓகே சார், தேங்க்யூ சார்.